அதுல கூட இதுவரைக்கும் 569ஆம் பக்கம் வரைக்கும் நடத்திருக்கீங்க மாதாஜி. அதுல பாதி உண்மையில் பகவானே நீரே ஜட இயற்கை, அதுல இருந்து மாதாஜி. அதுதான் அங்க இருந்துதான் படிக்கணும். ஆமா, ஃபைன். நம்ம wait, let me open. நைன்த் கேண்டோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா படிச்சுன்னு இருக்கோம். நீங்க எல்லாம் ஆல்ரெடி 2வது ரிவிஷனே பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால மத்ததெல்லாம் படிச்சிருவோம் மாதாஜி, அப்புறமா இதை படிச்சுக்கலாம். கடைசியில நம்ம லீலைகளை மட்டும் நம்ம ரொம்ப அழகா வாசிக்கலாம், மெதுவா நிதானமா என்ஜாய் பண்ணி படிக்கலாம் மாதாஜி. கரெக்டா 3 மாசம் ஆகும் மாதாஜி அந்த ஒரு சாப்டருக்கு. சாப்டர் மாதாஜி. இது அதுல இது என்ன இருக்குன்னு இதெல்லாம் மத்ததெல்லாம் தெரியாது இல்லையா? அத தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு போலாம். நம்ம இத எடுத்துட்டோம்னா 10th கேண்டோ எடுத்தோம்னா இட் வில் டேக் லாங். அட்லீஸ்ட் இது 1 hour ஆகும்னு நினைக்கிறேன் நம்ம முடிக்கிறதுக்கு. 1 வருஷம் மினிமம், 1.5 வருஷம் மாதாஜி. இதுலயே நீங்க ஃபுல்லா இதெல்லாம் வரும்பொழுது அவ்வளவு இருக்கு மாதாஜி. ஓகே, வேதங்கள் உருப்பெற்று வர்றது அவ்வளவு இருக்கு. கரெக்ட். கடைசியில தத்துவங்கள் தான் மாதாஜி இல்லையா? இப்ப நம்ம எத்தனாவது இதுல இருக்கோம்? நம்ம எங்க இருந்து படிக்கணும் சொன்னோம்? உண்மையில் பகவானே நீரே ஜட இயற்கை படிக்கணும் மாதாஜி. 569ஆம் பக்கத்துல இருந்து அதுல எங்க பக்கமெல்லாம் 269ல உண்மையில் 2வது. அதாவது இந்த சாப்டர் சங்கம், கதை, சக்கரம் இதெல்லாம் சின்னங்கள் அதெல்லாம் முடிச்சிட்டு மாதாஜி. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய 3ம் உம்மை சாராமல் தனித்து நிற்பவர்கள் அல்லர். அது போல இயற்கையின் முக்குணங்களையும் தோற்றுவித்தாலும் உமது பரமான நிலை பாதிக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்ட்டு உண்மையில் பகவானே நீரே ஜட இயற்கை. சாதாரண உயிர்வாழிகளை போல் ஜட இயற்கையில் முக்குணங்களில் சிக்கிக் கொள்வதில்லை. இந்த அம்பல் ஒபேசன்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுதா? இதுல பிரம்மா, சிவன் they are not independent இல்லையா? ஆமா மாதாஜி, அதெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்த பேர் ஆக்சுவலி உண்மையில் இல்லையா? அந்த பேர். ஆமா மாதாஜி. வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உண்மையில் பகவானே நீரே ஜட இயற்கை, பிரபஞ்சத்தின் தந்தை, இயற்கையாகவும் பௌதீக உற்பத்தியாளரும் இணைவதற்கு காரணமான நித்திய காலமும் நீரே. எனினும் நீர் இந்த ஜட செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். பகவானே முழுமுதற் கடவுளே மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஐம்புலன்கள், மனம், உணர்வுகள், அவற்றின் தேவதைகள், அகங்காரம், ஜட சக்தியின் ஒட்டுமொத்தமான முழுமை, உயிருள்ளவை, உயிரற்றவை, பிரபஞ்சத்தில் உள்ள இவையெல்லாம் உம்மை சார்ந்துள்ளன. எல்லாம் உம்மால் உற்பத்தி செய்யப்படுவதால் எதையும் உம்மிலிருந்து பிரிக்க முடியாது. எனினும் நீர் எல்லாவற்றையும் கடந்து பரமான நிலையில் இருப்பவராகையால் பௌதீகமான எதையும் உமது வியக்தித்துவத்தோடு இணைந்து இனம் காண்பதற்கு இல்லை. எல்லாம் ஒரே சமயத்தில் உம்மோடு ஒன்றானதாகவும் வேறானதாகவும் உள்ளது. எனவே எல்லாவற்றையும் உம்மிலிருந்து பிரித்து காணும் தத்துவ ஞானிகள் நிச்சயமாக தவறான கண்ணோட்டத்தை உடையவர்கள். அன்பான பகவானே, பக்தன் என்ற பெயருடைய இச்சிறுவன் என் மகனான பௌமாசுரனின் மகன். தன் தந்தையின் கோர மரணம் இவனை வெகுவாக பாதித்திருப்பதால் இவன் மிகவும் குழப்பமடைந்து நிலை புரியாமல் அச்சம் கொண்டிருக்கிறான். எனவே உமது பாத கமலங்களில் சரணடைவதற்காக நான் இவனை அழைத்து வந்திருக்கிறேன். இவன் தந்தையின் பாவச் செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக இவனை நான் உம்மிடம் அழைத்து வந்திருக்கிறேன். பூமி தாயின் பிரார்த்தனைகளை கேட்ட கிருஷ்ணர் பகவான் அவளுக்கு எல்லா அபாயங்களிலிருந்தும் பாதுகாப்பு தருவதாக உறுதி கூறினார். பயப்படாதே என்று சொன்னார். பின்னர் செல்வச் சிறப்புகள் மிகுந்திருந்த பௌமாசுரனின் மாளிகைக்குள்
கிருஷ்ணர் பிரவேசித்தார். அந்த மாளிகையில் பௌமாசுரனால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த 16,100 இளம் அரச கன்னியரை கிருஷ்ணர் கண்டார். அவர்கள் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரை கண்டபோது அவரின் அழகால் கவரப்பட்டு அவரது காரணம் கடந்த கருணையை வேண்டி பிரார்த்தித்தார்கள். அவர்கள் எவ்வித தயக்கமும் இன்றி கிருஷ்ணரை தம் கணவராக மனதுள் வரித்து கொண்டார்கள். ஒவ்வொரு அரச குமாரியும் கிருஷ்ணர் தனக்கு கணவராக அமைய வேண்டுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டாள். கலப்பற்ற பக்தியுடன் அவர்கள் தங்கள் இதயங்களை கிருஷ்ணரின் பாத கமலங்களில் அர்ப்பித்தார்கள். ஒவ்வொரு இதயத்திலும் கிருஷ்ணர் அவர்களது களங்கமற்ற விருப்பத்தை அறிந்தபோது அவர்களை தம் மனைவியராக ஏற்றுக்கொள்ள சம்மதித்தார். அவர்களுக்கு தகுதியான ஆடை ஆபரணங்களை ஏற்பாடு செய்து துவாரகாபுரிக்கு அனுப்பி வைத்தார். மேலும் கிருஷ்ணர் அம்மாளிகையில் இருந்த அபரிமிதமான செல்வத்தையும் ஆபரணங்களையும் பொக்கிஷங்களையும் சேகரித்து அவற்றுடன் அங்கிருந்த ரதங்கள், குதிரைகள் மற்றும் 4 கொம்புகளை கொண்ட 50 யானைகள் ஆகியவை துவாரகைக்கு அனுப்பி வைத்தார். இந்த நிகழ்வுக்கு பிறகு பகவான் கிருஷ்ணரும் சத்யபாமாவும் ஸ்வர்கலோகத்தின் தலைவரான அமராவதி பட்டணத்திற்கு சென்று தேவராஜனான இந்திரன் மற்றும் அவனின் மனைவியான சசி தேவியும் வாழ்ந்த மாளிகைக்கு சென்றார்கள். இந்திரனும் அவன் மனைவியும் அவர்களை வரவேற்றனர். கிருஷ்ணர் அதித்தியின் காதணிகளை இந்திரனிடம் ஒப்படைத்தார். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மச்சி. ஓகே, ஆக்சுவலி மை லார்ட், இல்லையா, மை லார்ட், யூ ஆர் த மெட்டீரியல் நேச்சர், யூ ஆர் த ஃபாதர் ஆஃப் த யூனிவர்ஸ் அப்படின்னா, இங்க இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா. பகவான் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது, அனைத்துமே அவருடையதுதான். ஸோ அதனால அதான் மெட்டீரியல் நேச்சர் அப்படின்றாங்க. அப்படின்னா அவர் முழுவதுமே ஆன்மீகம். அதுதான் ஒரு சில ஸ்லோகத்துல நம்ம படிக்கும் பொழுது அவற்றில் நான் இல்லைன்னு சொல்வார். அப்படின்னா பௌதீக பண்புகளோட பகவான் எப்பொழுதுமே இணைவது கிடையாது, அதுதான் உண்மை. பௌதீகத்துல அவர் இருந்து கொண்டே இருந்தாலும் பௌதீக பண்புகளோடு அவர் குறைவது கிடையாது. இஸ் நாட் அ மெட்டீரியல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த பிரபஞ்சத்தின் தந்தை, நித்தியமான காலம், அனைத்திற்கும் காரணம் இல்லையா, மேலும் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கான மூல காரணம் அனைத்துமே பகவான் தான். ஸ்டில் யூ ஆர் ஆல்வேஸ் டிரான்செண்டன்ட் டு ஆல் த மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா. அந்த இதுதான் சொல்றாங்க. எல்லாவற்றிலும் அவர் இருந்தாலும், அதாவது என்னில் எல்லாமே இருக்கின்றது, நான் அவற்றில் இல்லைன்னு சொல்லுவார். நீங்க 9th சாப்டர்ல படிச்சீங்கன்னா இல்லையா. நான் அவற்றில் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாவற்றிலுமே பகவானை நம்ம எல்லாமே அவருடைய பின்ன பகுதிகள் எல்லாம். இந்த விஸ்வரூபத்துல பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச தோற்றமே அவருடைய விஸ்வரூபம் தான் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் அவருக்குள்ள இருக்கிறது. ஆனால் அவற்றில் நான் இல்லைன்னு சொல்வார் பகவான். அது ரொம்பவே கன்ஃபியூஷனான ஒரு சென்டென்ஸ் நமக்கு இல்லையா. அப்படின்னா இங்க இருக்கிறது எல்லாமே மெஜாரிட்டி பௌதீகம் தான் இல்லையா. வெறுமனே ஆன்மா மட்டும்தான் ஆன்மீக நிலையில இருக்கிறது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல பகவான் முழுவதுமே ஆன்மீகத்தன்மையை கொண்டவர் இல்லையா. அவருக்கும் பௌதீகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் இருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள் இப்படி எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதனால்தான் அவற்றில் நான் இல்லைன்னா அவரிடத்தில் பௌதீக பண்புகள் கிடையாது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். சோ ஐ நோ தட் எர்த், அதாவது பஞ்சமகாபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனம், அகங்காரம், புத்தி, இந்த மொத்த பௌதிக ஆற்றல், இதுல உயிர் உள்ளவை, உயிர் இல்லாதவை இல்லையா. உயிர் உள்ளவை அனிமேட்டுனா உயிருள்ளவையில இருந்து இன்னொரு உயிர் பிறக்கும் இல்லையா. உயிரற்றதுல இருந்து எதுவுமே வராது. அது போல இந்த பினாமினல் வேர்ல்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த பௌதீக இருக்கு நாமினல் பினாமினல்னு சொல்லுவாங்க. மேல் உலகத்திற்கு நாமினல், இங்க அது நித்தியமானது, இது நித்தியமற்றது. ஸோ ரெஸ்ட் எவ்ரிதிங் இஸ் ரெஸ்டிங் அப்பான் ஹிம் இல்லையா. சின்ஸ் எவ்ரிதிங் இஸ் ப்ரொடியூஸ்ட் ஆஃப் யூ, நத்திங் கேன் செப்பரேட் ஃப்ரம். எல்லாமே அவரிலிருந்து தோன்றியதால அவரிலிருந்து நாம் எதையுமே பிரித்து பார்க்க முடியாது. அப்படின்னா சுதந்திரமற்றவர்கள் நம்ம எல்லாருமே இல்லையா. we are all dependent. எப்பவுமே யாருமே ஈவன் தேவர்கள் கூட they are not independent, they are also dependent. So since you are transcendently situated, ஆனா அவர் தெய்வீக நிலையில் குடிக்கொண்டிருப்பதால் nothing material can be identified with your personality. So அவருக்கு ஜடமும் சேத்தனமும் ஒன்றே
சேதனம் மட்டும்தான், ஜடமே கிடையாது அவருடைய இதுல. எவ்ரிதிங் இஸ் தேர்ஃபோர் சைமல்டேனியஸ்லி ஒன் வித் யூ. அதுதான் அச்சிந்த பேதம் அபேத தத்துவம், அண்ட் டிஃபரண்ட் ஃப்ரம் யூ இல்லையா? அளவுல மட்டும் வேறுபட்டு தன்மையில ஒன்றாக இருக்கக்கூடியவர். அண்ட் philosophers who try to separate everything from you are certainly mistaken their viewpoint. ஆனா தத்துவவாதிகள் வந்து அவரிலிருந்து எல்லாமே பிரித்து பார்க்கிறாங்க இல்லையா? சோ என்ன நான் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஒரு ஆத்மா என்று எடுத்துரைக்கிறோம். அந்த ஆத்மா அடையக்கூடியது பிரம்ம நிலை. சோ அந்த ஆத்மா அந்த தெய்வீக நிலை அடையும் பொழுது சோ இந்த அருவத்தன்மை இருக்கிறவங்க நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மைக்கு, ஏன்னா சித்திகளை பெற்றிருப்பார்கள் இல்லையா? அதை கொண்டு அவர்கள் வந்து உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றிருப்பார்கள். அதனால் அவர்கள் வந்து நானே கடவுள் என்று எண்ணக்கூடிய அந்த எண்ணம் கண்டிப்பா மனிதனுக்கு அந்த அகங்கார தன்மை என்பது உண்டு இல்லையா? அந்த பண்பு எப்ப வெளிப்படும்னா நம்ம எப்ப மேலும் மேல போறோமோ அப்போ நாம கிரேட்ன்ற அந்த எண்ணம் கண்டிப்பாக வரும். நாம் இங்க படிக்கும் பொழுது அது எப்படி வரும் அப்படின்னு நாம நினைக்கலாம். நாம் அந்த நிலையை உணராதவர்கள், ஏன் அந்த நிலையை அடையாதவர்களும் கூட. ஆனா ஒருத்தர் சித்தி நிலையை அடைந்தவங்க அவங்களுடைய ஸ்பீச்ல வந்து எப்பவுமே வந்து இந்த எஸ்பெஷலி இந்த யோக நிலையில இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து அவங்களுடைய குவாலிட்டியே வந்து வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? சோ தானே கடவுள் என்ற அந்த தன்மை அவங்க கிட்ட கண்டிப்பா உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து வரத்தான் செய்யும். ஏன்னா சித்திகளை அடைந்தால் அவர்கள் எது வேணாலும் செய்ய முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஸோ மை டியர் லார்ட், மே ஐ இன்ஃபார்ம் யூ தட் திஸ் பாய், இப்போ யார் பேசுறது வந்து பூமி இல்லையா? மதர் எர்த். ஸோ பேசின்னு இருக்காங்க யார்கிட்ட? பகவான்கிட்ட. நோ, யூ ஐ இன்ஃபார்ம் யூ தட் திஸ் பாய் whose name is பகதத்தா இஸ் த சன் ஆஃப் மை சன் பௌமாசுரா. பௌமாசுரா யாரு? பூதாயினுடைய மகன். அவனுடைய பிள்ளை யாரு? பகதத்தா. He has been very much affected by ghastly situation created by the death of his father and has become very much confused and afraid. அதாவது அவருடைய தந்தையினுடைய மரணத்துக்கு பிறகு அவன் இப்போ வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ்ல இருக்கான். I have therefore brought him to surrender unto your lotus feet. I request your lordship to give shelter this boy and bless him with your lotus feet. பகவான்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறாங்க, வேண்டுதல் வைக்கிறாங்க இந்த குழந்தையை ரட்சிக்கும்படி. I bring him to you so that he may be relieved from the reactions of all sinful activities of his father. தந்தை ஆற்றிய அந்த கர்மங்களிலிருந்து இவனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது அப்படிங்கறத வந்து பாக்குறாங்க. சோ இப்போ கிருஷ்ணர் வந்து இவ்வளவு நேரம் பூதாயினுடைய பிரார்த்தனைகளை கேட்டார். உடனே அவரும் வந்து அருள் பாலிக்கிறார். So he said to Bhagadatta, don't be afraid. Then he entered to the palace. பௌமாசுரன் இருந்த அந்த அரண்மனைக்குள்ள போறாங்க. நல்ல வைபவங்களா இருக்கு இல்லையா? அங்கே 16,100 அதாவது பாத்தீங்கன்னாக்கா இளவரசிகள் இருக்கிறத அங்க பாக்குறாரு. அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய அந்த அழகான ரூபத்தை கண்டு அவர்கள் வந்து பிரார்த்திச்சுக்கிறாங்க, அவரையே கணவனாக அடையணும் அப்படிங்கிற அந்த அவங்களுக்கு அங்கே சின்சியாரிட்டியா இருக்கு. அப்படின்னா அவர்களுடைய பிரார்த்தனைகள்ல வந்து உண்மை மற்றும் வந்து என்ன சொல்லுவாங்க, சின்சியர் என்னும் போது பாத்தீங்கன்னாக்கா பொறுப்பா இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு அதுக்கு எக்ஸாக்ட் வேர்ட் சின்சியர் அப்படின்னா மனதில் உண்மையாகவும் சொல்லலாம், உண்மையாக பொறுப்பா அப்படின்னா இப்ப எதுவுமே நம்ம செய்யறது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளா இல்லையா? பக்தியில கூட நம்ம வந்து பார்த்துதான் நம்ம பக்தி கொள்ள வேண்டும் இல்லையா? எப்படியும் ஏனாதானமோன்ற ஒரு நிலையில வந்து பக்தி கொள்ளக்கூடாது, அது மிக மிக தவறு இல்லையா? அப்படிப்பட்ட பக்தி வந்து பக்தியிலேயே சேர்த்தி ஆகாது. அதனால ஈடுபாடு, சின்சியர்ன்றது ஈடுபாடு. ஓகே, ஈடுபாடோட அதுவும் வந்து சீரியஸ் அப்படின்னா அதுல முக்கியத்துவம் இல்லையா? அது சீரியஸ் அப்படின்வாங்க. அப்படின்னா அது அவங்களுடைய இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அந்த இடத்துல. சோ பகவானை வந்து அவங்க எண்ணிக்கொண்டு அந்த அவரையே கணவராக அடையணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து ஹிருதயத்துல வைக்கிறாங்க. எல்லாருடைய ஹிருதயத்திலயுமே பரமாத்மா இருக்காரு இல்லையா? நாம கூட சின்சியரா ப்ரே பண்றோமா இல்லையான்னு எவ்ரி மொமெண்ட் நமக்கு கண்டிப்பா ஒரு செக் பாயிண்ட் வந்துட்டு தான் இருக்கும் இல்லையா? நம்ம ஹிருதயத்துல இருந்தே நம்ம சில சமயத்துல எங்கேயாவது டிஸ்ட்ராக்டடா இருக்கும்போது ஜபம் பண்ணா ஐயோ நம்ம தப்பு பண்ணமே அப்படின்ற அந்த மனசுக்குள்ள ஒரு சின்ன இது சொல்றேன் மாதாஜி. என் பொண்ணு அங்க இதுக்கு போயிருக்கா மாதாஜி. அந்த கோவிலுக்கு வந்து பந்த் இன்னைக்கு. டெல்லியில இருக்காங்க, டெல்லியில இருந்து அங்க போக முடியாம பந்த் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் என்கிட்ட என்னமா வேண்டிக்க இத்தனை கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்,
அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்சியரா அப்படி என்னையே மறந்து 4 மாலை பண்ணேன் மாதாஜி. ஓகே. அதுக்கப்புறம் இன்னைக்கு போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எப்படியோ போய் நடந்தே 14 மைல் போய் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது மாதாஜி. எனக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு போய் பார்க்க முடியுமோன்னு நினைச்சிட்டு அந்த போறதே கஷ்டம். அங்க போய் இன்னைக்கு பார்த்துட்டு முடிச்சிட்டு கீழே வந்துட்டாங்க மாதாஜி. அப்ப நான் வந்து என்னம்மா நீ வேண்டிக்கன்னு சொல்லிட்டு சொன்ன உடனேயே நான் 4 மாலை எப்படி எனக்கே தெரியல மாதாஜி. அவ்வளவு ஒரு சின்சியரா நான் பண்ண மாதாஜி. அதோட பலன் கிடைச்சது மாதாஜி. வெளியில கூட சொல்லக்கூடாது. அதே சின்சியாரிட்டி எல்லா டைம்லயுமே வர்றது இல்லை நம்ம இல்லையா? அந்த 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 சூழ்நிலையில நமக்கு எவ்வளவு டிமாண்ட் இல்லையா? அதாவது நமக்கு என்ன ஒரு தேவை வந்து ரொம்ப முக்கியத்துவமா இருக்கும் படும்பொழுது அப்ப நிறையவே நம்ம ஈடுபாடு கொண்டிருப்போம். அந்த சின்சியாரிட்டி என்பது ஈடுபாடு. ஓகே, சின்சியாரிட்டி என்பது ஈடுபாடு. ஸ்னேகா யாருன்னு பாரு. சின்சியாரிட்டி என்பது ஈடுபாடு ஆக்சுவலி இல்லையா? அந்த ஈடுபாடு கொண்டு செய்யணும். சோ இவ்வாறு அந்த அன்கண்டாமினேட்டட் டிசையர் அப்படின்னா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி எப்பயுமே அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடியதுல நமக்கு நல்ல சின்சியர் வைக்கலாம். நமக்கு எப்பயுமே எதுவுமே கேட்டுக்க மாட்டோம் நம்ம இல்லையா? தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எனி ஒன். எடுத்த உடனே நமக்கு இது வேணும்னு கேட்கலாம். அப்படிப்பட்டவங்க பக்தியில வரவே மாட்டாங்க. உண்மையிலே அடுத்தவங்களுக்காக குடும்பத்திற்காக இந்த மாதிரிதான் நம்ம எப்பவுமே பண்ணுவோம். நம்ம கூட நிறைய சங்கடத்துல இருப்போம். ஆனா அதை பத்தி பெருசா யோசிக்க மாட்டோம். ஆனா குடும்பத்துல இருக்கும் யாராவது ஒருத்தர் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தா நம்ம இமீடியட்டா வந்து பிரார்த்தனைகள் என்பது வைப்போம் இல்லையா? அது போல நான் இங்கே வந்து அந்த அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இளவரசிகள் எல்லாருமே பகவானே வந்து சேவிக்கணும், பகவானே திருமணம் பண்ணிக்கணும்ன்ற அந்த சின்சியரான அந்த எதிர்பார்ப்புகளை வந்து வச்சுட்டு அவங்க கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க. ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பகவான் அதை வந்து கண்டிப்பா இவங்க கிட்ட என்ன சின்சியரிட்டி இருக்கு அப்படிங்கறத வந்து கண்டிப்பா செக் பண்ணுவாங்க இல்லையா? அரேஞ்ச் ஃபார் சூட்டபிள் ஆர்னமெண்ட்ஸ் பார்த்து அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே வந்து அந்த இதுல பேலன்க்ளின்னாக்கா இது சொல்லுவாங்க இல்லையா? அலங்காரமா பல்லக்குல உட்கார வச்சு டிஸ்பேட்ச் டு துவாரகா சிட்டிக்கு அனுப்பி வைக்கிறார் ஆக்சுவலி. ஸோ அவங்க எல்லாருமே வந்து மனைவியாக ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இதுக்கு போறாங்க. கிருஷ்ணா ஆல்சோ கலெக்டட் அன்லிமிட்டெட் வெல்த் ஃப்ரம் த பேலஸ். நிறையவே அங்க சேர்த்து வச்சிருக்காங்க. 50 white elephants each with 4 tusks இல்லையா? ஆல் ஆஃப் தெம் were dispatched to துவாரகா. எல்லாருமே வந்து அனுப்பி வைக்கிறார். இதுக்கப்புறம் கிருஷ்ணர் என்ன பண்றாரு? சத்யபாமாவோட அமராவதி எங்க இருக்கு? அமராவதி மேல சொர்க்கத்துல இருக்கக்கூடிய இந்திரனுடைய இடத்துக்கு அமராவதி, அமராவதின்னு பேரு. ஓகே, ஸோ the capital city of heavenly planets and immediately entered the palace of King Indira and his wife Sachi Devi, who welcomed them. Krishna then presented Indira with the earrings of Aditi. அதித்தி யாரு? இந்திரனுடைய தாய் இல்லையா? சோ அதித்திக்கு எத்தனை பிள்ளைங்க நம்ம இதை படிச்சிருக்கோம். எத்தனை பிள்ளைங்க? 10 12 தீதி அதித்தி ஞாபகம் இருக்கா? கஷ்யப்பரை மணந்தவர் தீதி. அவர்களிடத்துல இருந்துதான் வந்து 2 பிள்ளைகள், இரண்யாக்ஷன் இரண்யகஷன். தீதி அதித்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈவன் வாமனதேவா ஆல்சோ, வாமனதேவா கூட அதித்தியினுடைய பிள்ளைதான். சசிதேவி யாரு மாதாஜி? சசிதேவின்னு ஒரு மனைவி இருக்கலாம். அது வந்து இந்திரனுடைய மனைவி. ஓகே, இந்திரனுடைய தாய் பேர் வந்து அதித்தி. ஓகே, so when Krishna and Satyabama were returning from the capital of city Indira, Satyabama remembered Krishna's promise to give her a Parijata tree. அதாவது சத்யபாமா வந்து நினைக்கிறாங்க, அதாவது ரிமெம்பர் பண்ணாங்க பாரிஜாத செடி. டேக்கிங் த ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப் கம்மிங் டு த ஹெவன்லி பிளானட்ஸ். ஓ, இங்க இருந்து வாசிக்கணும் இல்லையா? சரி, எஸ் ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணரும் சத்யபாமாவும் இந்திரனின் தலைநகரை விட்டு புறப்படவிருந்த போது பாரிஜாத மலர் செடியை பெற்று தருவதாக கிருஷ்ணர் தனக்கு வாக்களித்திருந்ததை சத்யபாமா நினைத்து கொண்டு ஒரு பாரிஜாத செடியை பறித்து கருடனின் முதுகின் மேல் வைத்தார். ஒருமுறை நாரத முனி ஒரு பாரிஜாத மலரை கிருஷ்ணரின் மூத்த மனைவியான ருக்மணிக்கு பரிசாக அளித்ததால் தன் கௌரவம் குறைந்து விட்டதாக கருதிய சத்யபாமா தனக்கு அவ்வாறான மலர் வேண்டுமென்று கிருஷ்ணரிடம் கேட்டாள்.
தன் மனைவியரின் போட்டி மனப்பான்மை கண்ட கிருஷ்ணர் புன்னகை பூத்து, நீ ஏன் ஒரு மலர் மட்டும் கேட்கிறாய்? நான் ஒரு முழு பாரிஜாத மரத்தையே உனக்கு தருகிறேன் என்று சத்தியபாமாவிடம் கூறினார். உண்மையில் கிருஷ்ணர் ஒரு தனி நோக்கத்துடன் சத்தியபாமாவை தன்னுடன் அழைத்து சென்றிருந்தார். அவள் தன் கையாலே பாரிஜாத செடியை பறித்து கொள்ளட்டும் என்று அவர் எண்ணினார். ஆனால் அவள் செடியை பறித்தது இந்திரனுக்கு மற்ற சொர்க்கராக வாசிகளுக்கும் எரிச்சலை ஊட்டியது. அவர்களின் அனுமதியை பெறாமல் சத்தியபாமா பூமியில் கிடைக்காத அச்செடியை பறித்தாள். எனவே இந்திரனும் மற்ற தேவர்களும் கிருஷ்ணரும் சத்தியபாமாவும் பாரிஜாத செடியை எடுத்துச் செல்வதை தடுத்தார்கள். ஆனால் கிருஷ்ணர் தனக்கு மிகவும் பிரியமான மனைவியாக சத்தியபாமாவை திருப்தி செய்ய விரும்பியதால் செடியை கொண்டு செல்வதில் பிடிவாதமாக இருந்தார். எனவே தேவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே போர் மூண்டது. வழக்கம் போல கிருஷ்ணர் வெற்றி பெற்று பாரிஜாத செடியை பூமிக்கு கொண்டு வந்து துவாரகையில் சேர்ப்பிப்பார். இதன் பின் அச்செடி சத்தியபாமாவின் அரண்மனை தோட்டத்தில் நடப்பட்டது. இந்த அபூர்வமான செடி வளர்ந்தபோது சத்தியபாமாவின் அரண்மனை தோட்டம் ஒப்பிலா அழகை பெற்றது. பாரிஜாத செடி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்துவிட்ட காரணத்தால் அதன் மலரின் மனமும் குறைந்து போயிற்று. சொர்க்கத்துக்கு அன்னப்பறவைகளும் அம்மலரின் மனத்தையும் தேனையும் தேடி பூமிக்கு இடம்பெயர்ந்து வந்தன. இந்திரன் கிருஷ்ணனிடம் நடந்து கொண்ட விதத்தை சுகதேவ கோஸ்வாமி போன்ற முனிவர்கள் ஆதரிக்கவில்லை. தம் காரணமற்ற கருணையால் தேவராஜனின் தாயான அதிதியின் காதணிகளை அவனிடம் திரும்பத் தருவதாக கிருஷ்ணர் தேவலோகம் சென்றார். இந்திரனும் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். ஆனால் ஒரு மலர் செடியை கிருஷ்ணர் அங்கிருந்து கொண்டு வருவதை எதிர்த்து இந்திரன் அவருடன் போரிட்டான். இது இந்திரனின் சுயநலத்தின் காரணமாக ஏற்பட்டது. அவன் தன் தலைமுடியை தாழ்த்தி கிருஷ்ணரின் பாத கமலங்களை வணங்கினான். ஆனால் தன் காரியம் நிறைவேறியதும் அவன் குணம் மாறியது. ஜடவியல்புடைய மனிதர்களின் தன்மை இதுவே. அவர்கள் தம் சொந்த லாபத்தில் மட்டும் கருத்தாய் இருப்பார்கள். தம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதாக அவர்கள் எவருக்கும் எவ்வித மரியாதையும் அளிப்பார்கள். ஆனால் விருப்பம் நிறைவேறியதும் அவர்கள் நட்பை தொடர்வதில்லை. இந்த சுயநல குணம் பூமியிலுள்ள செல்வந்தர்களிடையே மட்டுமின்றி இந்திரன் போன்ற தேவர்களிடம் காணப்படுகிறது. மிக அதிகமான செல்வம் ஒருவனை சுயநலவாதியாக செய்கிறது. சுயநலம் குணம் படைத்த மனிதன் கிருஷ்ண உணர்வு பெறுவதற்கு தகுதியற்றவன். அவனை சுகதேவ கோஸ்வாமி போன்ற மகா பக்தர்கள் கண்டனம் செய்கிறார்கள். அதிகமான செல்வத்தை பெற்றிருப்பது கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு தடையாக உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வரைக்கும் கதை தான். அமராவதி எங்களுடைய பாட்டியினுடைய பேரு அமராவதி. ஸோ இங்க அமராவதி படிக்கும் பொழுது எங்க பாட்டி தான் நான் ஞாபகம் வருது. ஸோ ஆஃப்டர் திஸ் இன்சிடென்ட், அதாவது இந்த துவாரகைக்கு இந்த பெண்களை எல்லாம் வந்து இந்த இளவரசிகளை எல்லாமே மனமுடித்து அவர் வந்து அனுப்பி வச்ச பிறகு சத்யபாமாவோட வந்து சொர்க்கலோகத்திற்கு செல்கிறார். ஸோ சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கலோகத்திற்கு தலைநகரம் எது? அமராவதி. அங்கே இந்திரன் தன்னுடைய, அதாவது அவனுடைய இது என்ன சொல்லுவாங்க, அசம்பிளியா, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அரசவையில உட்கார்ந்துருப்பான் இல்லையா? இவர்கள் வந்த பிறகு ஏன் அரசவையில உட்கார்ந்துருப்பான் தன்னுடைய மனைவியோட, சச்சி தேவியோட. சோ கிருஷ்ணரும் சத்யபாமாவும் வந்தப்போ அவங்க வரவேற்பாங்க. அப்போ அதிதி அப்படின்னா அவருடைய, அதாவது இந்திரனுடைய தாய் இல்லையா, அவருடைய காதணிகளை வந்து பரிசாக சத்யபாமாவுக்கு வழங்குறாங்க. சோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் திரும்பி வரும்போது சத்யபாமா வந்து எப்பயோ ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு கிருஷ்ணர். அதாவது இந்த நாரதர், அதாவது எப்பயோ பாரிஜாத பலவர் எடுத்துட்டு வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்க? ருக்மிணி தாயாருக்கு கொடுத்திருக்காங்க. ருக்மிணி வந்து பக்தியில வந்து மிகவும் மேன்மையானவர் இல்லையா? அதனால அவர் அதை கொடுத்த பிறகு எனக்கு வேண்டும் இல்லையா அப்படின்னும் பொழுது, உனக்கு நான் அங்க நான் தரேன், எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அப்போ எப்பயோ சத்தியம் பண்ணியிருக்காரு. அத ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துக்கிட்டு இப்ப இங்க இருக்கக்கூடிய பாரிஜாத செடியை எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, ஓகே நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சத்யா டெவலப்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். சத்யபாமா எப்பவுமே கோவம் இல்லையா, ஷார்ட் டெம்பர். ஸோ அடுத்தவங்களோட கம்பேரிஷன் எப்பவுமே அவங்களுக்கு உண்டு. ஷி ஆல்சோ வாண்டட் சச் எ ஃப்ளவர் ஃப்ரம் கிருஷ்ணா. அப்படின்னா கிருஷ்ணருடைய அன்பு தனதுதான் மேன்மை
அப்படின்னு நினைக்கிறோம். ருக்மணி இது கிடையாது அப்படிங்கிற அந்த கம்பேரிஷனோட எப்பவுமே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மனைவியே ருக்மணி தான் இல்லையா? ஆனாலும் அந்த கம்பேரிஷன் இவங்களுக்கு. கிருஷ்ணா கூட அண்டர்ஸ்டாண்ட் த காம்படிட்டிவ் உமன்லி நேச்சர். அங்கேயே இந்த அதாவது தேவர்களிடத்துல கூட வந்து இந்த இது இருக்குங்கிறத வந்து இந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா? So he had immediately asked Satyabama, what are you asking for? Only ஒரு பூவாவே நான் இந்த முழு மரத்தையே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ உடனே கிருஷ்ணா பர்பஸ்லி டேக்கன் இஸ் வைஃப். ஏன்னா அங்கிருந்து இதை எடுத்துட்டு வரணும். கிருஷ்ணருடைய இது ஏன் அவர் அப்படி செய்தார் அப்படின்னா, பௌதிகவாதிகளுடைய எண்ண ஓட்டங்களை வந்து மீண்டும் இந்த இடத்துல நிரூபிக்கப்படுகிறது இல்லையா? சோ சுயநலத்தை கொண்டுதான் நாம எல்லாருமே இங்க செயல்படுகிறோம் என்பதை வந்து ரொம்ப அழகான அந்த தாத்பரியத்தை வந்து புரிய வைக்கிறார் பகவான் இந்த இடத்துல. சோ செடியை எடுத்துக்கும் பொழுது அவங்க இருக்கக்கூடிய இந்திரனுக்கு வந்து கோபம் வருது. வித்தவுட் தேர் பர்மிஷன் இல்லையா? பர்மிஷன் இல்லாம எடுத்துக்கிறது. சோ அங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே இறைவனுடையது. மேலும் கிருஷ்ணர் வந்து அந்த பரம்பொருள் என்பதும் இந்திரனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லாமே அவருக்கு உடைமையானது அப்படின்னு நினைக்கும் பொழுது பாரிஜாத செடியை வந்து எடுத்துட்டு போகும் பொழுது அதாவது இந்திரன் எதுவுமே சொல்லி இருக்க கூடாது இல்லையா? ஆனா அங்கே அவனுக்கு வந்து அந்த தனது உடைமை என்ற அந்த பண்பு இல்லையா? பாடிலி பிளாட்ஃபார்ம், மெட்டீரியலிஸ்டிக் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவன் வந்து பண்றான். சத்தியபாமா அப்ரூட்டட், அதாவது வேரோட வந்து அந்த பாரிஜாத செடியை வடுக்குறாங்க இல்லையா? அதை எடுத்துட்டு கருடன் மேல வைக்கிறாங்க இல்லையா? ஆஃபர்டு. அப்போ இந்திரன் வந்து அங்கே சண்டை இல்லையா? சண்டை போடுறாங்க. சண்டையில வந்து கிருஷ்ணர் தான் ஆஸ் யூஷுவல் வந்து வெற்றி பெறுகிறார். அதுக்கப்புறம் வந்து அந்த பாரிஜாத செடியோட கீழே வராரு. சோ அங்கிருந்து இங்க கீழே வந்ததுனால அந்த பாரிஜாத செடியினுடைய அந்த பிராக்ரன்ஸ் வந்து கம்மியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. உண்மையில இப்ப கூட நீங்க அந்த பாரிஜாத செடியில வந்து புஷ்பத்தை பாத்தீங்கன்னா நிறைய பூத்து குலுங்கும் போது அதனுடைய மனமே வந்து அந்த இடம் ஃபுல்லாவே வந்து நல்லா பரவி இருக்கும். ஈவினிங்ல பார்க்கணும், அப்படியே ஃப்ரெஷ்ஷா பூக்கும். அது பூக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய அந்த சீசன் இப்போ ஜூன் ஜூலைல தான் அது ஸ்டார்ட் ஆகுமே. அந்த சீசன் வரும்போது மறுபடியும் வந்து இந்த டிசம்பருக்குள்ளவே இல்லைன்னா செப்டம்பர் ஒரு 2-3 மாசம் தான் நிறைய புஷ்பங்கள் அது கொடுக்கும். அது எஸ்பெஷலி இந்த மழை காலத்துலதான் கொடுக்கும். அதுதான் பெரிய டிராபேக் இல்லையா? அந்த சீசன் முடிச்சு ஒரு பூ கூட இருக்க மாட்டேங்குது மாதாஜி. அந்த இப்ப கூட இல்ல வருது. அந்த பூ வாடினா கூட அவ்வளவு ஸ்மெல்லா இருக்குது மாதாஜி. 4 நாள் ஆச்சு நான் வாங்கிட்டு வந்து வச்சேன், இங்க விலைக்கு கிடைச்சதுன்னு. அந்த பூ வாடினா ஸ்மெல் அவ்வளவு சூப்பரா இருக்கு மாதாஜி. எந்த பூ அந்த மாதிரி வாசம் மாதாஜி. நிறைய பூக்குது மாதாஜி. ஆமா, அது ரொம்ப நல்ல ஸ்மெல்ல கிடைக்கும். ஆமா, ஆனா அதுவே வந்து குறைவானது இந்த பூலோகத்துக்கு எடுத்துட்டு வந்ததுனால அப்படிங்கறது வந்து இந்த இடத்துக்கு அப்படியே மட்டமா இருக்கும் போல இருக்காது மேல் உலகத்துல. சோ கிருஷ்ணர் இதை முடிஞ்ச பிறகு இந்த அதாவது இந்திரனுடைய இந்த செயல் வந்து எந்த ஒரு ஞானியாலும் அதாவது ஒரு ரிஷிமுனிகளாலுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மர்சி இல்லையா? காரணமற்றதான் அந்த அமராவதி பட்டினமே வந்து பகவானால படைக்கப்பட்டது இல்லையா? சோ விச் ஹேட் பீன் லாஸ்ட் டு பௌமாசுரனுக்கு அவங்க கண்டிப்பா இழந்திருப்பாங்க. கிருஷ்ணர் தான் காப்பாற்றினார் இல்லையா? பட் பாரிஜாத ட்ரீ வந்து டேக்கன் பை கிருஷ்ணா. அதுக்காக வந்து அவன் வந்து ஒரு அல்பமான முறையில வந்து சண்டை போட மெட்டீரியலிஸ்டிக் டீலிங். இங்க வந்து நமக்கு என்ன கருத்துன்னா, இதையுமே வந்து நம்ம இந்த பௌதிக உலகம், பௌதிக மெட்டீரியலிஸ்டிக் men are always interested in their own profit. இதுதான் உண்மை. ஒரு பௌதிகவாதி பௌதிக லாபத்தில் மட்டும்தான் குறியா இருப்பான். அதுதான் இந்த பிரபஞ்சத்துல நாம வாழக்கூடிய மக்கள் வந்து ஒரு செயலை அணுகும் முறையும் கூட. மெட்டீரியலிஸ்டிக் men are always interested in profit. For this purpose they offer any kind of, எந்த சமயத்துல வேணாலும் நமக்கு வேலை நடக்கணும்னா எப்படி வேணாலும் நம்ம வந்து பேசுவோம் இல்லையா? வேலை முடிஞ்சிச்சுன்னா எப்ப வேணாலும் நம்ம கைட்டி விட்டுருவோம். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய பண்பு. So the selfish nature is found not only among the richer class men. அதாவது நல்ல காசு இருக்கிற இடத்துல மாட்டம் கிடையாது. ஈவன் இந்த தேவர்கள் கூட இதே மாதிரிதான். Too much wealth makes, ஈவன் நவகிரகங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா சில நீங்க இந்த கட்டங்கள் எல்லாம் போகும் 12 கட்டம் ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த கிரகம் வந்து எந்த இடத்துல இருந்தா அது நண்பனா இருக்கும், எந்த இடத்துல இருந்தா விரோதியா இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் போன வாரம் அந்த ஜாதகம் கேட்க போனப்போ ஒரு ஸ்டோரி அவர் சொன்னார். மிதுன ராசி என்பது எவ்வாறு தோன்றியது அப்படின்ட்டு.
சோ சந்திரன் வந்து அதாவது சாரி புதன் வந்து குருனுடைய தாரா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அவரு. இன்னொன்னும் இந்த ஸ்டோரி கரெக்டானு எனக்கு தெரியாது. ஆனா அந்த மிதுன ராசி என்பது அதனுடைய தன்மை இரட்டை தன்மை இல்லையா? அந்த ராசியில குரு வந்து எப்பவுமே வந்து பகைமையை பெற்றிருப்பார். சோ குருனால என்ன, ஒரு பிரகஸ்பதி, சாரி, ஒரு உயர்வான ஸ்தானம், கல்வி, எல்லாத்துக்கும் ஞானத்துக்கும் எல்லாமே வந்து ஒரு அதிகம். மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே அவர் வந்து எடுத்துரைக்கக்கூடிய நிலையில இருக்கிறவர் இல்லையா? இந்த சந்திரன் சூரியன் எல்லாமே வந்து அவரிடத்துல வந்து எல்லாமே கூடியவர்கள் தான் இல்லையா? சந்திரன் வந்து அதாவது பாக்குறதுக்கே அழகாக இருக்கக்கூடிய இருக்க கிரகங்கள்லயே சந்திரன் என்னாலே அந்த நிலவு ஒளியினாலே நம்ம வந்து இந்த சாந்த தன்மை இல்லையா, நிலவு என்றாலே ஒரு அழகு, இப்படிதான் நம்ம சந்திரனே வந்து பர்சானிஃபை சந்திரன் வந்து இருப்பார். சோ குருனுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப இளமையா இருப்பாங்களாம் அப்படின்னு அவரு கதை. எனக்கு அது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. பட் இவங்க 2 பேருமே வந்து தெரியாம, குருவுக்கு தெரியாம வந்துருவாங்க. எங்க போய் ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கறதே வந்து தெரியாம இருக்கான். அப்போ இங்கதான் இருக்காங்க, இந்த மிதுன வீட்டுல இருக்காங்கன்றத வந்து யாரோ கண்டுபிடிச்சிட்டு வரும்போதுதான் அங்க வந்து கரிசிக்கிறாங்க. அதனாலதான் மிதுனத்துல வந்து அதாவது நல்ல போராட்டம் 2 பேரும், அதாவது குருவுக்கும் சந்திரனுக்கு இடையில வந்து சண்டை நடக்குது. சந்திரன் வந்து வெற்றி கொள்கின்றான். சோ அந்த அந்த சந்திரனுக்கும் அந்த குருவனுடைய வைஃப் தாரா அவங்களுக்கு பிறந்த மகன் தான் வந்து புத கிரகம். சோ இந்த புத கிரகம் வந்து சந்திரனுடைய மகன் அப்படின்னு சொல்லப்படுகிறது ஆக்சுவலி. சோ அதனாலதான் அந்த ஏதாவது இப்ப இந்த பர்பஸே வந்து குழந்தையும் பிறந்தாச்சு, இனிமே என்ன இருக்கு அப்படிங்கறத வந்து விட்டுட்டாங்க. சோ அந்த மிதுன கிரகத்துல பாத்தீங்கன்னாக்கா, மிதுன அந்த ராசியில வந்து குரு வந்து பகமையா இருப்பார். ஆனா அதே குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா கன்னியா ராசி, இந்த புதனுடைய வீடு தான் இது ரெண்டுமே, மிதுனமும் அடுத்து வந்து கன்னியா ராசி. இதெல்லாம் இவ்வளவு நான் அனலைசிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா என்னுடைய பொண்ணு ஜாதகத்தை வந்து பார்த்து நான் இதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். சோ புதனுடைய ராசி அதிபதிகள் இப்ப 12 ராசிகள்ல பாத்தீங்கன்னாக்கா மேஷமும் விருச்சிகமும் செவ்வாயினுடைய வீடுகள் இல்லையா? அதே மாதிரி வந்து ரிஷபமும் துலாமும் வந்து சுக்கிரனுடைய வீடுகள். அடுத்து மிதுனமும் அடுத்து வந்து கன்னியாவும் பாத்தீங்கன்னாக்கா புதனுடைய வீடுகள். கடகம் வந்து சந்திரன், அதுக்கப்புறம் சிம்மம் வந்து சூரியன் இல்லையா? இந்த பக்கம் பார்க்கும்பொழுது மீனமும் தனுஷமும் வந்து குருனுடைய வீடு. அடுத்து வந்து அந்த கும்பம் மற்றும் வந்து மகர ராசி வந்து பாத்தீங்கன்னாக்கா சனியினுடைய வீடு. சோ இந்த 7 நட்சத்திரங்களுக்கு 7 கிரகங்களுக்கு வந்து சொந்த வீடுகள் என்பது உண்டு. ஓகே. ஆனா ராகு கேதுக்கு கிடையாது. ஆனா அவங்க எந்த வீட்டுல வந்து கொள்கிறார்களோ அந்த வீட்டினுடைய, இவங்க எப்படின்னா ரெண்டட் ஹவுஸ் இல்லையா? இப்ப ஒரு வீட்டை நம்ம வாடகைக்கு கொடுத்தோம்னா அந்த வீட்டு ஓனர் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்க மாட்டார் இல்லையா? ஆனா வெளியில இருந்து வாடகை வாங்கிட்டு போயிடுவாரு. அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அறிஞ்சவர் யாரு? அந்த வீட்டுல குடிக்கொண்டு இருக்கிறவன் தான். அந்த எந்த டேப் ஓட்டையா இருக்கு, எந்த பக்கத்துல வந்து தண்ணி வந்து விழுது இல்லையா, எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கு, எந்த இடத்துல வந்து நல்ல அமைப்பு இருக்கு, இது எல்லாமே அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? வசிக்கிறவங்களுக்கு. அது போலதான் ராகுவும் ஆமா. சோ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமா அவங்களுக்கு சந்திரனும் சூரியனும் ஆகாது. என்ன அவங்க 2 பேரும் தான் கண்டுபிடிச்சதே இல்லையா? சோ அந்த மாதிரி இந்த கிரகங்கள் அமைப்பிலே நான் சொல்றேன் அப்படின்னா, கிரகங்களுக்குள்ளேயே வந்து போட்டிகள் உண்டு இல்லையா? மனிதர்களுக்கு நமக்குள்ள மாத்திரம் இல்ல, பொறாமை இதெல்லாமே அவங்க கிட்டயுமே அது உண்டு, காம்படிஷன்ஸ். ஓகே. செல்ஃபிஷ் மேன் இஸ் நாட் ப்ரிப்பேர் டு டேக் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அண்ட் இஸ் கண்டம்டு பை கிரேட் டிவோட்டிஸ் இல்லையா? அதனால எங்க சுயநலம் இருக்கோ அங்க பக்தி இருக்காது. இது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ரொம்பவுமே எல்லாத்துலயுமே சுயநலத்தை பார்த்துட்டு இருக்காருன்னா அவர் வந்து பக்தி பண்ணாலும் அது வந்து மேலோட்டமான ஷாலோ பக்தியா தான் இருக்கும். யுக்த வைராக்கியமா இருக்காது, பல்கு வைராக்கியமா தான் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பக்தி உணர்வு என்பதே இருக்காது. அவங்க வெறுமனே இந்த பௌதீகத்துல கிடைக்கக்கூடிய அந்த செல்வ வளத்துல மட்டும்தான் அவங்க திளைத்திருப்பாங்க. ஆனா ஒரு ஏழ்மையான பக்தி நிலையில இருப்பாங்க. So there will be a poor people in the God consciousness. Okay. Yes. பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திரனை தோற்கடித்த பின் கிருஷ்ணர் பௌமாசுரனின் பிடியிலிருந்து விடுவித்துக் கொண்டு வந்த 16,100 பெண்களை மணம் செய்வதற்கான
ஏற்பாடுகளை செய்தார். அவர் தம்மை 16,100 வடிவங்களில் வியாபித்துக் கொண்டு ஒரே சுபவேளையில் அவர்கள் அனைவரையும் வெவ்வேறு மாளிகைகளில் மணம் செய்து கொண்டார். இவ்வாறு அவர் கிருஷ்ணர் ஒருவரே முழுமுதற் கடவுள் என்ற உண்மையை நிரூபித்து காட்டினார். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரால் ஆகாதது ஒன்றுமில்லை. அவர் சர்வ சக்திமான், எங்கும் நிறைந்திருப்பவர், அழிவில்லாதவர். எனவே அவரது லீலைகளில் அதிசயம் எதுவும் இல்லை. 16,100 ராணியரின் எல்லா மாளிகைகளும் தரமான தோட்டங்களும் வாழ்க்கை வசதிகளும் நிறைந்தவையாய் அவற்றிற்கு இணையாக உலகில் வேறு எங்கும் இருந்ததில்லை எனும்படியாக அமைந்திருந்தன. ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படும் விவரங்கள் மிகையாக கூறப்பட்டவை அல்ல. கிருஷ்ணரின் ராணியரெல்லாம் லக்குமி தேவியின் வியாபகங்கள். கிருஷ்ணர் அவர்களுடன் தனித்தனி மாளிகைகளில் தனி மனிதன் தன் மனைவியோடு வாழ்வதைப் போலவே வாழ்ந்தார். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் ஒரு மனிதனைப் போலவே வாழ்ந்தார் என்பதை நாம் எப்போதும் நினைவிற்கொள்ள வேண்டும். அவர் 16,100 பெண்களை மணந்து 16,100 மாளிகைகளில் வாழ்ந்து தம் சிறப்பான சக்தியை வெளிப்படுத்தினார் என்றாலும் அவர்களுடன் ஒரு தனி மனிதன் இல்லங்களில் கணவன் மனைவியிடையே இருக்க வேண்டிய உறவு முறைகளை கடைபிடித்தார். பரபிரமமான முழுமுதற் கடவுளின் தன்மைகளை எடை போடுதல் முறையாகாது. பகவானின் பரமான நீலைகளை ஆராய்ந்து புரிந்து கொள்வது பிரம்மதேவனை போன்ற தேவர்களாலும் ஆகாத காரியம். பிரம்மதேவனாலும் புரிந்து கொள்ள முடியாத தன்மைகளை பெற்றிருந்த முழுமுதற் கடவுளை தம் கணவர்களாக பெற்றிருந்த அந்த மனைவியர் மிகுந்த பாக்கியசாலிகள். கணவன் மனைவி என்ற முறையில் கிருஷ்ணரும் அவரின் மனைவியரும் ஒருவரோடு ஒருவர் உணகித்து பேசுவார்கள், பரிகாசம் செய்வார்கள், தழுவி கொள்வார்கள், மேலும் பலவிதமாக நடந்து கொள்வார்கள். அவர்களின் மன உறவு மேலும் மேலும் வளர்ந்தோங்கியது. இவ்வாறாக கிருஷ்ணரும் அவரது ராணியரும் தமது இல்லற வாழ்வில் பரமானந்தத்தை அனுபவித்தார்கள். ஒவ்வொரு ராணிக்கும் பல்லாயிரக்கணக்கான ஏவலர்கள் இருந்தாலும் கிருஷ்ணரை தாமே நேரில் கவனிப்பதில் அவர்கள் கவனமாய் இருந்தார்கள். கிருஷ்ணர் தன் மாளிகையினுள் வரும்போது ஒவ்வொரு ராணியும் அவரை நேரில் வரவேற்று வசதியான ஆசனத்தில் அமரச் செய்து அவரது பாத கமலங்களை கங்கையின் நீரால் கழுவி அவருக்கு தாம்பூலம் அளித்து அவரின் கால்களை வருடுவார்கள். இவ்வாறு அவர்கள் வெளியில் சென்றிருந்ததால் கிருஷ்ணருக்கு ஏற்பட்டிருந்த களைப்பை போக்குவார்கள். அவருக்கு இதமாக விசிறியால் வீசி மனமுள்ள அத்தர்களை தடவி மலர் மாலைகளால் அவரை அலங்கரித்து அவரது சிகையை அழகுபடுத்தி ஓய்வெடுக்க செய்து தாமே அவரை நீராட்டி சுவையான உணவு வகைகளை பரிமாறுவார்கள். இவற்றையெல்லாம் ஒவ்வொரு ராணியும் தானே செய்வாள். பணிப்பெண்களுக்காக அவர்கள் காத்திருப்பது இல்லை. இவ்வாறு கிருஷ்ணரும் அவரது ராணியரும் இவ்வுலகில் சிறப்பான இல்லற வாழ்வுக்கு உதாரணமாக வாழ்ந்தார்கள். பக்தி வேதாந்தத்தில் கிருஷ்ணர் என்னும் தலைப்புல அதாவது அதாவது டெலிவரர் பௌமாசாரானுடைய நிறைவு வதம் இல்லையா? சோ இந்த ஒரு 2-3 பேராகிராஃப்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா, ஒரு கணவன் மனைவியை எவ்வாறு அதாவது பராமரிக்க வேண்டும் அப்படிங்கறது பகவான் காட்டியிருக்கார். மேலும் மனைவியும் எவ்வாறு கணவனிடத்துல நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆனா இந்த காலத்துல இந்த அந்த மாதிரி ஒரு உணர்வே ரொம்ப ரொம்ப கம்மி இல்லையா? ஸோ ஏன்னா அங்க வெறுமனே இப்போ காலையில என்என்டி பிரபுஜி கிளாஸ் எடுத்துட்டு இருந்தார், சொன்னார். ஸோ அன்பு என்பதே அங்க எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறது. அன்பு எப்பவுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செயல்படக்கூடியதுதான் அன்பு. எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு கணவனிடத்துல மனைவி, மனைவி இடத்துல கணவனும் அன்பு செலுத்தினார்கள் என்றால் அது இல்லற வாழ்வு மேன்மையானதாக இருக்கும். ஆனா அதே எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம செஞ்சோம்னாக்கா கண்டிப்பா அந்த இடத்துல அதாவது விவாகரத்து தான் இருக்கும் இல்லையா? சோ ஈவன் காதலர்கள் என்று சொல்றாங்களா, அததான் சொன்னார். அவர் சொன்ன விதமே எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா? சோ ஒருத்தரை பார்த்த உடனே பிடிச்சு போறது இல்லையா? அவங்களே கண்டதும் காதல் கொண்டதே கோலம் அப்படிங்கிற தமிழ் ப்ராவர்பே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிலைகள் எல்லாமே என்னன்னா நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் கொண்டுதான் அது செய்யறோம்.
அதனால வந்து நம்ம வந்து தவறான ஒரு நிலைக்கு எல்லாமே நாம தள்ளப்படுகிறோம். இந்த இடத்துல அந்த 16,100 பெண்கள் வந்து இளவரசிகள் வந்து அவங்க மனசுல சின்சியரா இவரையே, ஏன்னா அவங்க திரும்ப வீட்டுக்கு போக முடியாது இல்லையா, போனாலும் வந்து அவங்களுக்கு திருமணம் என்பது ஆகாது. இட் வில் நாட். ஒரு முறை இளவரசி வந்து அரண்மனையை விட்டு நீங்கினால் மீண்டும் வந்து சேர முடியாது. ஸோ அதுதான் ப்ராசஸ். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் சென்றாலும் கஷ்டம். ஸோ இங்க அடக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. கிருஷ்ணருக்கு நல்லா தெரியும் அவங்களுடைய சுச்சுவேஷன் இல்லையா. அவரை தவிர வேற யாராலுமே அவங்கள வந்து ஏத்துக்க முடியாது. 16,000 விரிவங்கங்கள்ல செய்யணும்னா யாராலுமே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாளிகை இல்லையா, அந்த மாளிகையில எல்லாமே ரத்தினங்கள் பதிக்கப்பட்டு சுய பிரகாசம் கொண்டதாக இருந்தது இல்லையா. ஸோ துவாரகாபுரியே அப்படிதான், ரொம்பவுமே வந்து ஆப்புலண்டா இருந்தது துவாரகை. ஈவன் மேல கோலோகத்துல கூட அப்படிதான் துவாரகை உண்டு, அங்கேயுமே வந்து ஆப்புலண்டா இருக்கக்கூடிய தன்மை. ஓகே. ஸோ இப்படி நம்ம இங்க அந்த மனைவி எத்தனையோ வேலையாட்கள் இருந்தாலுமே அவர்களே வந்து பகவானுடைய பாதங்களை வந்து கழுவக்கூடிய அந்த செயல்கள் இல்லையா. சோ காலை பிடிச்சு விடுறது. ஏன்னா நம்ம பாக்குறோம்ல, நாராயணர் பள்ளி கொண்ட பெருமாள் படுத்திருப்பாரு, ஆனா அங்க லட்சுமி தாயார் வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இட் இஸ் லைக் தட். அங்க அன்பு பரிமாற்றங்கள் தான். So they fanned him nicely, offered him fragrant, essential floral oil, decorated அழகா மாலைகள், இதெல்லாமே வந்து பண்றாங்க அவருக்காக எல்லாமே. They bathed him personally, fed him palatable dishes. இதெல்லாமே பார்த்து இதெல்லாம் நம்ம பாட்டி தாத்தா அந்த காலத்துல எல்லாம் நம்ம அவங்க எல்லாம் வாழ்ந்ததை பார்த்து அதை வந்து நினைவு கூறலாம். ஓரளவுக்கு என்னால கூட எங்க அம்மாவுடைய இத வந்து நினைவு கூற முடிகிறது எனக்கு. நான் சின்ன பிராயத்துல இருக்கும்போது எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா செய்வாங்க, அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன் நான். சோ போடுவாங்க சாப்பாடு. இப்போ ஒரு குழந்தை மாதிரியே பாத்துக்கிறாங்க. இன்னொரு இந்த ஏஜ்ல அவங்க பாத்துக்கிறாங்கன்னா ஐ எம் வெரி மச் ஹேட்ஸ் ஆஃப் தான் எங்க அம்மாவுக்கு. நான் ஏன்னா சிங்கிள் சைல்டு எங்க அம்மா, யாரோடையுமே ஒத்து போக மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இவ்வளவுமே கணவனுக்காக செய்யறத பார்க்கும்போது அது சொல்ல முடியல. So that itself is really great. இந்த புண்ணியம், அதாவது கர்மங்கள் செஞ்சிருக்காரு. சங்கடத்திலயுமே ஒரு சந்தோஷம் எதுன்னா அதுதான் இல்லையா. பார்த்து அந்த நர்ஸுங்களே பயப்படுவாங்க, பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு தான் அந்த இது ஊத்தணும் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி. சோ அம்மா கிட்ட அவங்களுக்கு பயம், கொஞ்சம் கம்மியா ஊத்திடக்கூடாது, பார்த்து சூடா ஊத்திடக்கூடாது. எவ்ரிதிங் ஃபர்ஸ்ட் அம்மா பார்த்துட்டு சூடா பார்த்துட்டு பிறகுதான் அதுல போடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ஏஜ்லயுமே அவங்க மேனேஜ் பண்றாங்கன்னா பாருங்க. என்னால இந்த ஏஜுக்கு மேனேஜ், யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா, ஆனா அவங்க பண்றாங்க. அதை பார்க்கும்போது நினைச்சேன். ஸோ தட் இஸ் பிகாஸ் ஆஃப் எதுக்கு ஒரு அன்பு இருக்கிறதுனாலதான், இல்லைன்னா கண்டிப்பா இருக்காது இல்லையா. நிறைய பேர் சொல்லுவாங்க அவங்க அம்மா வேற பாக்குறாங்க, வேற யாரால முடியாதுப்பா அந்த ஏஜ்ல கூட அப்படின்னு. அம்மாவே ஒரு பேஷண்ட் தான், ஆனாலும் அவங்க பாத்துக்கிறாங்க. சோ அந்த மாதிரி நம்ம வந்து காமிக்கணும் மாதாஜி. அதையெல்லாம் உங்க லெசன் கத்துக்கணும் அவங்ககிட்ட இருந்தெல்லாம். என்ன கத்துப்பாங்களோ நமக்கு தெரியல. வாடா போடான்னு மாதாஜி, அவன் இவன் போடா என்ன மாதாஜி, நம்ம டாலரேட் பண்ண முடியல அதெல்லாம். நான் நம்ம இப்போ இந்த குச்சேலர் அதாவது குச்சேலர் இது வாசிக்கலாம் நம்ம. ஓகே, நான் இந்த லைவ நிறுத்திடுறேன். நான் நினைச்சேன் இன்னொரு இது நம்ம தொடங்கலாம்னு நினைச்சேன். இந்த 10 ஸ்லோகங்கள் நம்ம வாசிக்கலாமா குச்சேலர் இது? ஓகே. நான் ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय।